ஹாய், திஸ் இஸ் ரம்யா முகுந்த். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போலி எப்படி டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நம்ம போலி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் அணில் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ இதில் 4 பேர் சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறமா இதுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் எதுக்குன்னா கலருக்காக. அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி பிசைய ஆரம்பிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. இதை டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, ஏன்னா டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா மாவு சாஃப்டாக கிடைக்காது. கொஞ்சம் லூசன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இன்னும் சாஃப்டாக கிடைக்க எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு இதை ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை எடுப்போம். வாங்க இப்போ பூரணம் செய்யலாம். இப்போ நான் பூரணத்துக்காக ஒரு அரை வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க மாவுக்கு அளவுக்கு நான் இந்த வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பண்ணி என்ன பண்ண போகிறோம், நம்ம ஹீட் பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸ் எதுக்கு நம்ம பண்ணுறோன்னா, நம்ம வெள்ளத்தில் இருக்க அந்த அழுக்கு தூசியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ண போகிறதுக்காக நம்ம லிக்விட் பதத்துக்கு இதை எடுத்துக்கிறோம். நீங்கள் இதை கிண்டும் போது என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கிண்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த லிக்விட் ஃபார்ம் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அதே மாதிரி பக்கத்தில் என்ன பண்ண போகிறோம், வேக வச்ச கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கோம். அந்த கடலைப்பருப்பை இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க நல்லா. இப்போது இது ஓரளவுக்கு தண்ணி ஃபார்முக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு வாட்டி அதை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வாங்க ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஃபில்ட்ரு பண்ணும்போது நமக்கு தேவையில்லாத அதில் இருக்க அழுக்கெல்லாம் வெளில வந்துடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மேஷ் பண்ணால் போதும். இப்போ வாங்க ஒரு கடாயில் நம்ம வேக வச்ச அந்த கடலைப்பருப்பை அதில் போட போகிறோம். இதை வேக வச்சு நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் கடலைப்பருப்பை. இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த சர்க்கரை பாகு இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதில் அப்படியே ஏலக்காய் கொஞ்சம் தூவி விடுங்க. நீங்கள் பொடியாக போட்டாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி நசுக்கி போட்டாலும் ஓகே. நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். துருவி தான் போடணும் தேங்காய், அப்படியே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இல்லை சீவல் வச்சுருந்தீங்கன்னா கூட சீவல் வச்சு சீவி போடுங்க. இப்போது இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டி விடும்போது நமக்கு ஒரு கெட்டி ஃபார்ம் கிடைக்கும். பாருங்கள், நல்லா கிண்டி விடணும். நல்லா ஸ்லோவிலே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க. இந்த ஃபார்முக்கு நமக்கு கிடைக்கணும். பாருங்கள், இந்த அளவு கிடச்சிச்சின்னா போதும். இப்போ வாங்க நம்ம ஒரு இலை எடுத்துப்போம். அதில் நெய் இல்லைனா எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச மாவை பாலாக திரட்டி வச்சுக்கோங்க. இப்போது இதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் எண்ணெய் இல்லைனா நெய் ஆட் பண்ணி தடவிக்கோங்க. இப்போ இது ஒரு சர்க்கிள் ஃபார்மில் எடுத்துக்கோங்க. இது உள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க பூரணத்தை வைங்க. வச்சு ஒரு பால் மாதிரி பண்ணி இதை நல்லா சர்க்கிள் பண்ணுங்கள். நல்லா கையாலே பண்ணுங்கள், அது சர்க்கிளாக வரும். இப்போ நம்ம ஹீட் பண்ணி வச்சுக்க அந்த தவாவில் நெய் இல்லைனா எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க போலியாக அதில் போடுங்க. இப்போ என்ன பண்ணணும், இது ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த வெல்லம் கருகிடும். இது மைதான்றதுனால சீக்கிரமும் வெந்துடும். பாருங்கள், டக்குன்னு திருப்பிடுங்க. இது பாருங்கள், 2 நிமிஷம் தான் இருக்கும், உடனே திருப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு நமக்கு போலி. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்டியாகவும் இருக்கும், இதே மாதிரி கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.